ஹாய். ஒன்றுமே கேட்காதா? எங்கே பத்து ஓட்ட போகிறீங்களா? வா போலாம் வா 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 போ மினிட் போ. ஏ சின்னதுலையா? சின்னதுல அதில் போலீஸ் போகிறாங்க. சின்னதில் போகிறாங்களாம். போ முன்னாடி போ. சொல்லு. போ போ, நம்ம எது ரிசர்வ் பண்ணிடுமோ அதுவும் கிடைக்கும். போ முன்னாடி போ, முன்னாடி போ. போ கிட்ட போ. எது மேலே உட்காந்துக்கிறாங்க பாரு அவங்க. அங்கே பேர் தேன்மொழி எது மேலே ஏறி உட்காந்துக்கிறாங்க பாரு அவங்க. இங்கே பார்த்து சொல்லுன்னு போ. இதெல்லாம் வந்து இதெல்லாம் நைட்டு தான் கிளம்பும். எதில் கனவா மீன் பிடிக்க போகிறா? இந்த தண்ணியில் கனவா மீன் இருக்குதா? போ போ, டிக்கெட் எடுக்கலாம். நீ போடாமா? ஆமாம் டிக்கெட் எடுக்கணும். போய் போ. ஆச்சுமா கனவா மீன் பிடிக்க போகிறா? என்னென்ன மீன் இருக்குண்டா? ஆ பாபா மீன் எல்லாத்தையும் பிடிக்க வர போகிறேன். சரி தான் வந்துடுறேன். Coucou les gars, aujourd'hui on est au bateau de mouche, regardez c'est trop beau. Bateau mouche tu viens? Regardez comment c'est trop beau, là on va s'asseoir là-bas. J'ai peur de tout. Ouais donc t'as peur de tout. En fait je veux vous dire, en fait je suis dans le train. En fait je suis ressortie avec tonton mais c'est très mal. அதான் சொல்லிட்டு Là on est monté dans le bateau. நீ அஷ்ரூதா பத்தில் ஏற்றியா? ஐயோ பத்தில் தாக்குறியா? எங்கே போகிறா? கீழே போயிடலாமா? மேலே இருந்தால் நல்லா சுற்றி பார்க்க முடியும். நீ கொடை எடுத்து வந்தியா? கொடை எடுத்துக்க. ஏன் கொடை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் இறங்கி குளிச்சுட்டு வா. தென்மொழி அஷ்ரூதா உங்க கோப்பின்லாம் வந்துக்கிறாங்க. இதோ சொல்லு போதா? எங்கே அந்த கொடைக்காரன் பார்க்கணும்?
கிளம்பிடுச்சு Là, on va voir toutes les... கிளம்பிடுச்சு எங்கே நேரம் இந்தியாவுக்கா ஏம்மா அஷுதா நேரம் இந்தியாவுக்கா Là. Puis, il y a une d'accord. C'est mieux sur les lunettes. On voit bien les couleurs. On voit pas bien les couleurs. ஏஞ்சி நின்று எடுத்துக்கிட்டு நான் ஐயோ ஏந்தி பார்த்து இது மடைக்க போகுது Oh, ici, s'il y a une bête, vas-y, t'es mort. பாரு இங்கே பார்த்து சொல்லுனா On a les bateaux. ஆ On a les bateaux. பின்ன எதில் போயின்னுக்குறா நான் இப்போதான் ஏஞ்சியம்மா கீழே என்ன நல்லா தெரியும் bateau. நான் கீழே போனால் மேலே இருக்குன்னு தெரியாது நல்லா வேணா இறங்கிக்க வா தேன்மொழி ஏஞ்சி நின்றுலாம் வரோம் ஐயோ எங்கே போகுது ஏன் தேன்மொழி பரி பூரா சுற்றி வருதுப்பா அது ஒரு 10 ஆ ஐயா ஆமாம் துணல் உள்ள வந்துச்சு டப்பர் பெரிய பார்த்தோம் அதான் அசம்பிளி இதுதான் ஐயோ கட்ட ஓ அவங்க தான் எதாவது ஐட்டம் வருவாங்க ஏதாவது பம்பு சூப்பராக அதெல்லாம்
அந்த துணல் விழும். சரி நான் கற்றுப்போம். Okay, நான் தைக்காது. இன்னும் உள்ளே வரல. கத்து நீ எவ்வளோ கத்துறிய கத்துரு வாழ அந்த வெள்ளைக்காட்சி மட்டும் வெடிச்சிச்சா எதிர்க்க உட்காந்து அதை வைக்கிறாங்க. அர்ஷிதா கை காட்டு என்ன சொல்கிறாங்க பாரு. கை காட்டு BATEAUX. இப்போ தென்மொழி ஏஞ்சி நில்லு எல்லாம் கத்துறாங்க. கத்து நின்று போவா எங்கே கத்துறாலும் பார்ப்போம். எல்லாம் கீழே உட்காந்துறாங்க. கீழே இந்த பக்கத்தில் உட்காந்துருக்காங்களா? அர்ஷிதா என்ன வேணுமா? யாரோ கூப்பிட்றாங்க அர்ஷிதா. இல்லை கீழே உட்காந்துருக்கா அங்கே யாரும் இல்லை நம்ம அங்கே போயிருந்தோம். நல்லா செஞ்சுருக்காங்க. ஜாலியாக நின்று பார்த்துனாரா இல்லை? வந்துட்டோம் பண்ணி எல்லாம் எடுத்துட்டீங்களா? Ouais, descends par là. Go. C'est bon, hein? Hein? என்னடா பின்னாடி இல்லை ஒன்றும் முன்னாடி போயிடலாமா? வாயம் தென்மொழி அங்கே நின்று பார்ப்போம். போனா Quand t'as l'orage, tu arrives à Apertura.
Coucou les gars. Ah, ça vient, monte ta tête. Regardez la tour Eiffel. Tour Eiffel comment ça? ஆ Tour Eiffel. இதா ஒன்று பக்கத்தில் ஒன்று நிற்குதா தூரப்பல் உங்கள் அம்மாவை நிற்க வச்சு Maman, இங்க வா. Bateau? Oh, n'importe ça. Qu'est-ce qu'il fait? Je comprends. Toi, tu vas le faire tomber. Tu vas voir quand il va tomber là. Il va ஐயா எதிர்க்க ஒரு 10 வருது விட்டீங்க நீங்கள் வாங்க நீ 2 இடம் வாங்க முடியாது ஐ உய் தண்ணி கிடைக்காது தண்ணி தொடலாமான்னு கேட்டியா அர்ஷிதா C'est comment roulant? அங்கே பா Maman, Jasmine, ils sont là ou de... Ah ouais, le tapis. Jasmine, le tapis là. Non, mosquée. Église. Ouais, la mouillette. Rocata, la mouillette. Radio de France. இந்த பக்கம் அது பின்னாடி தென்மொழி இந்த பக்கம் Radio de France. அவர் கொஞ்சம் வழி விடுங்க பாவம் வயசானவர் போங்க அண்ணா ஆமாம் சாமான் செம்மா இப்போ பிளஸ் செம்மா என் பிளஸ் இப்போ ouais இங்கிலீஷ் பேசுமா டான் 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 டிக் டிக் டான் டாக் டாக் டிக் டிக் டாங் என்ன சொல்கிறாங்கள சொன்னானா அங்கே பாரு ஃபுல்லாக அங்கே பாரு அந்த பத்தோல பாரு அது கம்மி அது 10 ரூபா இது இப்போ தான் கிளம்பிக்குது இந்த அடுத்தது திசத்தாத்துக்கு போயிடுச்சு கரெக்டாக எடுத்துன்னு வந்துட்டானுங்க பாரு திசத்தாருக்கு எடுத்துன்னு வந்துட்டாங்க இப்போ அது திசத்தாருக்கு அது போகுது Uber, ah, c'est un bis. On recule, on recule. Du coup, les gars, là, on est revenus. Ouais, À quai. ஐயோ C'est un peu triste, les gars. இரு இறங்குவோம் நான் இறங்குனா நேரம் கீழே தான் போனோம் என்ன போகிறாரு வந்துட்டோம் அங்கே போய் டைனு அது போய் டைனு
வந்து பிடிச்சிங்க. பாரு அது அப்படியே வந்து தேன்மொழிக்கு பாதை போடுறாங்க. பெரியவரா இருங்க, பெரியவரா அவசரப்படுறீங்க. போ தேன்மொழி. என்னடாமா பத்தோ இறங்கிட்டியா? சூப்பரா. இப்போ என்ன கிளாஸா என்ன அது? BATEAUX மூஸ். வா ஓரமா வா.